மச்சான் என்னடா சும்மா கத்திக்கிட்டே இருக்காங்க? எனக்கு ஓட்டு போடு, எனக்கு சப்போர்ட் பண்ணுன்னு. மத்தவங்களை குறை சொல்றதுக்கு முன்னாடி நம்ம ஆட்சிக்கு வந்தா நம்ம என்ன பண்ணோம்னு முடிவு எடுக்கணும். சும்மா காமெடி பண்ணிட்டு வை மச்சான். டேய், இவ்ளோ சலிச்சுக்கிறியே, சரியான ஆள நீ சூஸ் பண்ணு. அட போங்கம்மா, எனக்கு வேற வேலை இல்ல. இதை விட வேற என்னடா முக்கியமான வேலை? மா, வெளியில வெயில் அவ்வளவு மண்டே பொளக்குது. ஓட்டு போடுறவங்க லைன்ல நின்னுகிட்டு இருக்காங்க. அதுக்கு நடுவுல போய் நான் ஓட்டு போட்டுட்டு இருக்கணுமா? அட போங்கம்மா. தப்பு சாய், நீ நினைக்கிறது ரொம்ப தப்பு. நீ போடுற உன்னோட ஒரு ஓட்டு. ஆமா, நான் போடுற ஒரு ஓட்டு தான் அதை எதிர்பார்த்துட்டு இருக்காங்களா? அட போமா. அது சரியில்லை, இது சரியில்லை, ரோடு சரியில்லை, வேலை கிடைக்கலன்னு எங்களை மதிக்கல, அது நொட்ட இது நொல்ல, அவன் எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இரு. மா, உண்மைதானம்மா, அவங்க குறையதானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். குறை மட்டும் சொல்ல தெரியுது இல்ல? ஒழுங்கா போய் ஓட்டு போடு, என்னையும் கூட்டிட்டு போ. அட என்னம்மா நீ, ஓட்டு தானே போட்டுக்கலாம். என்னடா இது, ஓட்டு தானே இவ்ளோ அசால்ட்டா எடுத்துக்கிற? எனக்கு தெரிஞ்சு ஓட்டு போடாதவங்க எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க தெரியுமா? சரி, இப்ப என்ன பண்ணணும்? தபர்ரா, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம 1 மணி நேரம் உன்னோட வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு, முக்கியமா உன் மொபைல் போனை தூக்கி ஓரமா வச்சுட்டு என் கூட வந்து ஓட்டு போடு. நாளைக்கு குறை சொல்றதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஓட்டு போடு. நான் மட்டும் தான் அப்படி இருக்கேனா? எத்தனையோ பேர் இருக்காங்கல்லம்மா. அத தாண்டா நானும் சொல்றேன், நீ மட்டும் இல்ல. உன்ன மாதிரி நினைக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க ஓட்டு போடலனா உங்க எதிர்காலத்தை யாரோ தான் தீர்மானிப்பாங்க. உனக்கு கிடைச்சிருக்க இந்த சந்தர்ப்பத்தை சரியா யூஸ் பண்ணிக்கோன்னு சொல்றேன். நாம போடுற ஓட்டுனால நாம நினைக்கிற அத்தனையும் நம்ம வீட்டை மட்டும் இல்ல, நம்ம நாட்டோட எதிர்காலத்தையே மாத்துண்டா. இதுக்கு மேல என்ன சொல்லி புரிய வைக்கிறதுனே எனக்கு தெரியல. நீ இப்படியே சோஃபால உட்காந்துக்கிட்டு ரீல்ஸ பாத்துக்கிட்டு அடுத்தவனை குறை சொல்லிட்டு இரு. நான் போயிட்டு வரேன். ஜோசப், சொல்லுங்கம்மா. மா, நானும் வரேன். நீங்க செய்யற செயல் சின்னதா தான் தோணும், ஆனா முடிவு நாட்டையே மாற்றும். மாற்றம், சிறிய மாற்றம் வீட்டையும் நாட்டையும் மாற்றும்.